ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு Video.Guru சேனல். இன்றைக்கி நம்ம பேபி கார்ன் வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து அதையும் கழுவி கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு லெமன் எடுத்திருக்கேன். பேபி கார்னையும் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு ஒரு மாவு ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு தேவையானது கடலை மாவு, மிளகாய்த்தூள், பேக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1/2 கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டால் போதும், நிறையா போட்டுறாதீங்க. தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது பஜ்ஜி மிக்ஸ் பதத்துக்கு நம்ம கொண்டு வரணும். உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேபி கார்ன் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இந்த மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணுங்க. நம்ம மாவு ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த கேரட் இதெல்லாம் சீவிர டைம்லேயே அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பேபிக்கான ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா பேபிக்கானையும் இந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு, ஃப்ரை பண்ண பேபிக்கானை என்ன பண்ணுறேன்னா சென்டரில் ஒரு கட் போட்டுக்கலாம். ரெண்டாக தனித்தனியாக வராத அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். பேபி கார்னில் சென்டரில் கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்குல்ல, அது கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிறதுக்காக நம்ம திருப்பி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா பேபி கார்னையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ செகண்ட் டைமும் ஃப்ரை பண்ண பேபி கார்ன் ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பெரிய வெங்காயம் கொஞ்சம், கேரட் துருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் வச்சுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் வச்சுக்கலாம். இது இன்னும் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக லெமன் ஜூஸ் ஒரு 4-5 சொட்டு இருக்கிற மாதிரி இதில் பிழிஞ்சிக்கலாங்க. ரொம்ப டெம்டிங்காக இருக்கு இல்லைங்க. நீங்களும் ஈவினிங் டைமில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.